ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்ஏ சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவி தொடச்சி எடுத்துடலாம். இப்போ இதோட 2 சைடு நுனியை கட் பண்ணி எடுத்துடலாம். இதை லைட்டாக கீறி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயிலையும் விதையை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கடலை மாவு, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இது கூட 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச வெண்டைக்காயில் இந்த மசாலாவை உள்ளே வெளியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயும் மசாலாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வானிலையில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச வெண்டைக்காயை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஏ சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.